வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நான் உங்களுக்கு ஒரு கதை சொல்ல போறேன். அந்த கதை முருகன் கதை. இவர் தண்டாயுதபாணி, பழனியில. இவர் பேர் தண்டாயுதபாணி ஏன் வந்துச்சு நீங்க கேட்டீங்கன்னா, அவரோட கையில ஒரு தண்டம் வச்சிருக்காரு. அந்த தண்டத்தினாலதான் அவர் பேரு தண்டாயுதபாணின்னு வந்துச்சு. நீங்க நல்லா பாத்தீங்கன்னா அந்த தண்டத்துக்கு மேல ஒரு கிளி இருக்கு. தண்டத்துக்கு மேல கிளி எப்படி? அதுவும் முருகன்ட்ட. நம்ம மதுரை மீனாட்சிட்டு தானே எப்பயுமே கிளி பார்த்துருக்கோம். எப்படி முருகன்ட்ட எப்படி கிளி இருக்கு? அந்த கதையை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். அந்த கதை என்னன்னா, முருகன் அருள் பெற்ற அருணகிரிநாதர் அவரை நினைச்சு பொறாமப்படுறவர் ஒரு புலவர். அந்த புலவரோட பேரு சம்பந்தாண்டார். அவர் இவரை நினைச்சு ரொம்ப பொறாமப்பட்டு இவரை எப்படியாச்சும் அழிக்கணும் அப்படின்ற நிலைப்புல வந்துட்டாரு. சரி, இவருக்கு ஒரு ராஜ தண்டனை கொடுக்கலாம் அப்படின்னு நினைச்சு அவர் என்ன செஞ்சாரு, ஒரு மன்னர்கிட்ட போனாரு. அந்த மன்னர் பேர் பிரபுட்ட தேவராயர். போய் சொன்னாரு, மன்னா, நீங்க எவ்வளவு சக்திசாலி. நீங்க உங்களை பார்த்தாலே எல்லா ராஜாக்களும் மிரண்டு ஓடுவாங்களே. நீங்க பண்ணுங்க, இந்த அருணகிரியார் இருக்காருல, பெரிய சித்தராச்சு, அவரை கூப்பிட்டு தேவலோகத்துல இருக்கிற அந்த பாரிஜாத மலர்களை கொண்டு வர சொல்லுங்க. அது உங்கள்கிட்ட இருந்துச்சுன்னா உங்களுக்கு தானே பெருமை வளரும் அப்படின்னு சொல்லி ஏத்தி விட்டாராம். அப்போ அந்த மன்னரும் ஆமால அப்படின்னு நினைச்சு அருணகிரிநாதர் கூப்பிட்டு சொன்னாராம், இது பாருங்க அருணகிரியாரே, நீங்க எனக்காக கொஞ்சம் பாரிஜாத மலர்களை தேவலோகத்துல எடுத்து எனக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கட்டளையிட்டாரு. அருணகிரியாரும் சரின்னு சொல்லிட்டு கிளம்பினாரு. கிளம்பி என்ன செஞ்சாரு, தன்னோட ஆத்மாவை ஒரு கிளிக்குள்ள செலுத்தினாரு. ஏன்னா மனுஷ உடம்போட நம்மளால தேவலோகத்துக்குள்ள நுழைய முடியாது. அதனால ஒரு கிளிக்குள்ள செலுத்தினார். அப்புறம் தன்னோட உடலை எடுத்துட்டு திருவண்ணாமலை கோபுரம் மேல வச்சுட்டு அவர் போயிட்டாரு. அவர் பறந்து தேவலோகத்துக்கு போயிட்டாரு. இதெல்லாம் பார்த்துட்டு இருந்த சம்பந்தாண்டார் என்ன நினைச்சாரு, அடடா, நம்ம நினைச்சோம் இவர் போவே முடியாது அப்படின்னு நினைச்சோமே, இவர் இப்படி போறாரு. சரி, நீ எப்படி போனாலும் பரவாயில்ல, உன்னை எப்படியாச்சும் நான் அழிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன செஞ்சாரு, அந்த அருணகிரியாரோட உடம்பு இருக்குல்ல, அந்த உடம்பு எடுத்துன்னு போய் யாருக்குமே தெரியாம எரிச்சிட்டாரு. அப்போ அருணகிரியார் திரும்பி வந்தா எந்த உடம்புக்குள்ள அவர் போக முடியாதுல. அதனால அப்போ என்னாச்சு, அருணகிரியார் வராரு, கிளி ரூபத்துல வராரு. மகாராஜாட்ட அந்த பாரிஜாத மலர்கள் எல்லாத்தையும் கொடுத்துட்டு தான் உடம்ப தேடின்னு வராரு. பார்த்தா அவரோட உடம்பு எங்கேயுமே காணல. ஏன்னா சம்பந்தாண்டாரத எரிச்சிட்டாருல, அதனால அது எங்கேயுமே கிடைக்கல. அவருக்கு ரொம்ப வருத்தமா போயிடுச்சு. அவர் முருகனை நினைச்சு முருகா அப்படின்னு ரொம்ப சோகமா கூப்பிட்டாரு. முருகன் விடுவாரா? தான் பக்தன் இவ்வளோ சோகமா தன்னை அழைக்கிறானே அப்படின்னு சொல்லிட்டு ஓடி வந்தாராம் முருகன். அப்போ அவர் சொன்னாரா, கவலைப்படாத அருணகிரிநாதா, நீ என்னோட தண்டத்திலே இரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த கிளி ரூபத்துல இருந்த அருணகிரியார் எடுத்துட்டு தன்னோட தண்டத்துல வச்சுட்டு எப்பயுமே யாரு காட்சி அளிச்சாலும் முருகன் அருணகிரியார் கிளி வலிவுல இருக்கிற அருணகிரியாரோடு தான் எப்பயுமே காட்சி அளிப்பாராம். இதுதான் தண்டாயுதபாணி, அவரோட அந்த தண்டத்து மேல இருக்கிற அந்த கிளியோட கதை, மர்மமான கதை. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நினைக்கிறேன். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தது, இதே மாதிரி இன்னும் நிறைய கதைகள் கேட்கணும்னு நீங்க ஆசைப்பட்டீங்கன்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, அப்புறம் கமெண்ட்டும் பண்ணுங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.